ஹாய் கைஸ், ரேண்டமாக நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த நீட் எக்ஸாமோடைய கொஷின் பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. இப்போ நீட் என்டிஏலேருந்தே வந்து அஃபிஷியலாக நோட்டீஸ் வெளியே போட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்ன போட்டிருக்காங்கன்னு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நீட் எக்ஸாம் நடந்த டைமில் கொஷின் பேப்பர் வந்து லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் queries வந்தது. அந்த queryனால இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, the NEET testing agency with the approval of the government of India has decided to cancel the NEET UG 2026 examination conducted on 3 May and to reconduct the examination on dates that will be notified separately. ஆக்சுவலி என்னன்னா, இந்த 3 May எக்ஸாம் எழுதின நீட் எக்ஸாம் கேன்சல் பண்ணுறாங்க, ரீகண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து அஃபிஷியலான டாக்குமெண்ட். ஸோ நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒன் மோர் டைம் இருக்குது. மேபி சில பேர் வந்து எக்ஸாம்ஸ் நல்லா பண்ணல அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு செகண்ட் சான்ஸ். டேக் யூர் செகண்ட் சான்ஸ் அண்ட் ப்ரிப்பேர் வெல். ஆல் தி பெஸ்ட் டு ஆல்.